எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னென்னா, வை பீகாக் இஸ் இந்தியாஸ் நேஷ்னல் பேர்ட். மயில் இந்தியாவின் தேசிய பறவை ஏன்? பாருங்களேன், இப்போ உலகத்தில் ஆஸ்திரேலியாவில் கங்காருக்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அந்த ஊரில் நேஷ்னல் அனிமல்னு கங்காருவை வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தா பாரதத்தில் மயிலா ஜாஸ்தியாக இருக்குது. தேசிய பறவைன்னு மயில் வைக்கிறதுக்கு ஒன்று காக்கான்னு வச்சுருக்கணும், இல்லை மைனான்னு வச்சுருக்கணும், சிட்டுக்குருவின்னு வச்சுருக்கணும். இதெல்லாம் தான் இருக்க முடியும் இல்லையா? ஏன்னா இதுதான் அதிகமாக இருக்குது எண்ணிக்கையில் மயிலை விட. அப்போ மயிலை வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? மயில் அழகாக இருக்குது, அதெல்லாம் வேறு விஷயம். நம்ம ராஜயோக விளக்கம் இதுக்கு என்னென்னா, பாருங்களேன், மனிதன் 5000 வருஷமாக நடிக்கிறான். இந்த 5000 வருஷத்தில் 2500 வருஷம் தேவதையாகவே இருக்கான். தேவதை என்னன்னா தெய்வீக குணமுள்ள மனிதனாக இருக்கான். துவாபரகத்தில் வரும்போது தான் தன்னை ஆத்மானு மறந்துடுறான். அவன் தன்னையே கும்பிட ஆரம்பிச்சிடான். 33 கோடி தேவதைகளை தான் இவங்க இங்கே கடவுள் நினச்சி கும்பிட ஆரம்பிச்சிடான். கலியுகம் வரும்போது சூத்திரன் ஆகிடுறான், குணமே இல்லாதவன் ஆகிடுறான். அப்போ சாட்சாத் கடவுள் பூமியில் வந்து நம்மளோட அறிமுகம் கொடுக்குறார், தான் ஒரு அறிமுகம் கொடுக்குறார். மன்மனாபவன்ற ஒரு விளக்கம் தரார் இல்லையா? அதாவது தன்னை ஆத்மானு புரிஞ்சு பரமாத்மாவை தந்தையை சிவனை நினச்சா பாவம் போகணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்குறார். அதனால் அவன் திருந்துறான். ஓகேங்களா? அப்போது பிராமணன் ஆகிறான். ஃபஸ்ட்டு ராஜயோகம் கற்றுக்கும் போது பிராமணன் ஆகிறான். இந்த 5 விகாரங்களை காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஜெயிச்சா அவன் கர்மாதித் நிலையை அடைகிறான். அதுக்கப்புறம் அவன் ஃபரிஸ்தா ஆகிறான். ஃபரிஸ்தானா ஏஞ்சல் ஆகிறான். அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே ஆகுது, திருப்பி வீட்டுக்கு போகிறான். வெறும் ஆத்மாவே இருப்பான். திரும்ப இதை நடிக்கிறான். ஏன் சொல்கிறேன்னா, மனிதன் சதோ ரஜோ தமோ 3 நிலையிலையும் நடிக்க வேண்டியிருக்கு. இந்த உலகத்தில் பாக்கி எல்லா ஜீவராசிகளும் அப்படி தான். சிங்கம் பார்த்திங்கன்னா சத்தியகுத்திலையும் திரேதாயுகத்திலையும் வெஜிடேரியன் தான். நம்ம முடியல. அங்கே வந்து அதை மானெல்லாம் அடித்து சாப்பிட்றது கிடையாது. துவாபரகத்தில் நம்ம எப்படி வீழ்ச்சி அடிச்சிடும், அதே மாதிரி இந்த இனங்களும் அடுத்த இனங்களை அடித்து சாப்பிட ஆரம்பிக்குது. ஆனால் இந்த ட்ராமாலே டிசைன்லேயே 5000 வருஷமும் தூய்மையாக இருக்குது மயில் மட்டும்தான். 5000 வருஷம். அப்போ மயிலில் இனப்பெருக்கம் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமாக இருக்கும். நம்மளும் நிறைய படிச்சிருக்கோம், இதெல்லாம் படிக்காமல் விட்டோம். இப்போது ஆண் மயிலுக்கு தான் இந்த இதெல்லாம் இருக்குது, இந்த தோகை இல்லையா, டிசைன் வந்து ஆண் மயிலுக்கு தான். இப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்க, மழை வரும்போது ஆண்மயில் வந்து தோகை விரிச்சு ஆடும், பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்மயிலானது தோகை விரிச்சு ஆடும்போது பெண்மயில் பக்கத்தில் வருது. ஓகே, இது ஒரு அட்ராக்ஷன் வருது. அப்போ இது என்ன ஆகுமா, ஆண் மயில் கண்ணிலேருந்து ஒரு மாதிரி கண்ணீர் மாதிரி கொட்டும். இதை பெண் மயில் கொத்தி கொத்தி எடுக்கும். அதுபடி கருத்தரிக்குது, இனப்பெருக்கம் உண்டாகும். சரிங்களா? பாக்கி ஜீவராசிகள் மாதிரி மயிலில் நடக்கிறது இல்லை. 5000 வருஷம் தூய்மையாக இருந்ததுனால தான் மயிலை தேசிய பறவையாக நம்ம அங்கீகரிச்சிடும். ஆனால் தெரியாது, நல்ல பேருக்கு தெரியாது, வச்சவங்களுக்கும் தெரியாது இதனால தான் வச்சுருக்கோம். அது மாதிரி கிருஷ்ணரை பார்த்தீங்களா எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கணும், தலையில் கிரீடத்தில் ஒரு மயில் பீலி வச்சுருப்பாங்க. அதனால தான் கிருஷ்ணரை வந்து சொல்கிறாங்க. எகெயின் கிருஷ்ணனுக்கு ஏன் மயில் பீலி வைக்கிறாங்க? மயில் தான் தூய்மையான பறவை. மனித இனத்திலேயே முதல் தூய்மையாக பிறக்கிறது கிருஷ்ணர் தான். அந்த அடையாளம் காட்டுறதுக்கு தான் மயில் பீலி வைக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் உண்மையில் சத்தியகத்தில் வரக்கூடிய முதல் கிருஷ்ணன் இது மயில் பீலியில் வைக்க. ஏன்னா மயில் பீலின்றது என்ன, மயிலை இறக உடச்சி எடுத்து வைக்கணும் இல்லையா? இது தானாக கொட்டினா கூட எடுத்து அது மாதிரி. ஸோ இதெல்லாம் அங்கே பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படியே தான் அடையாளம் காட்டுறோம். கிருஷ்ணன்னா மயில், ராமன்னா அம்பும் வில்லுன்னு காட்டுறோம். புரியுதுங்களா? இதுதான் மயிலை பற்றின விசேஷமான விஷயங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நான் ஒரு இங்கிலீஷ் சேனல் கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது கூட யூடியூப்பில் போய்ட்டு ராஜயோகா கிளாஸஸ் இன் இங்கிலீஷ் அப்படின்னு அடித்தா வந்துடும். ஃபேஸ்புக்லேயும் அப்படி அடித்தா வந்துடும், ராஜயோகா கிளாஸஸ் இன் இங்கிலீஷ். இது தமிழ் புரிஞ்சிக்கக்கூடிய மக்களுக்காக, இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் கூடிய மக்களுக்காக. இந்த தமிழ் முடிஞ்சதுக்கப்புறமோ இல்லாட்டி கொஞ்சம் தூரம் போனோன்னே மலையாளத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு நல்ல ஐடியா இருக்குது. எல்லாம் பகவான் சரி. தேங்க்யூ.